அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் ஒரு வீடியோ போடுறோம். இந்த பொன்ற சேவல் வந்துட்டு 10 மாதம் ஆகுது, விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் கால் பண்ணுங்கள். டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு. நல்ல ஹைட் இருக்கும். வால் வந்துட்டு ஒரு 1.5 அடி வால் இருக்கும். நல்ல பெருவட்டு வரக்கூடிய ஒரு இனவெளி. நம்ம வெள்ளை சேவலுக்கு பிறந்தது தான். வால் வந்துட்டு இதோட தகப்பனுக்கு ஒரு 2 அடி வால் இருந்தது. வாலே 10 மாதம் 3 கிலோ வெயிட் இருக்குது. தேவைப்படுற நண்பர்கள் டிஸ்பிளேயில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இடம் வந்து ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் கப்பல்பட்டி அப்படிங்கிற கிராமம். நேரில் தான் வந்து எடுக்கணும். தேவை இருக்கிற நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, குஞ்சுகள் நம்மக்கிட்ட இப்போ எல்லாமே இப்போ தான் எல்லா குஞ்சுகள் பொரிக்குது. எல்லா நேரத்துலையும் கிடைக்கும். பொன்றம், காகம், மயில், கீரி, வெள்ளை அனைத்து நேரத்துலையும் குஞ்சுகள் கிடைக்கும். ஒரு 2 மாதம் விட்டு குஞ்சுகள் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். தற்போதைக்கு இந்த பட்டாஸ் விற்பனைக்கு இருக்குது. பாருங்கள், வால் லென்த்தும் தெரியும். பின்னாடி நல்லா வால் நல்லா லென்த்தே இருக்கும். விரிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மற்றபடிக்கு மற்ற சேவலில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. பாருங்கள், வால் லென்த்து நல்ல லென்த் இருக்கும். விரிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தேவைப்படுற நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். கலரு அருமையான கலரு. கோழிக்கு போடுறதுக்கு இளம் வயசு. கொண்டு போய் 1 மாதம் 2 மாதம் கட்டுத்தர போட்டு கோழிக்கும் போடலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.